நம்ம இப்ப பாத்தீங்கன்னா Benelli TNT 600 பத்தி பார்த்தோம். இப்போ Benelli TNT 300 பத்தி பார்க்க போறோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க Benelli 300 பத்தி போடுங்க ப்ரோன்ட்டு. Benelli 300 வந்து நமக்கு ஒரு காஸ்ட் வைஸா பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெஹிக்கிள்னு சொல்லலாம். காஸ்ட் வைஸா பாத்தீங்கன்னா இப்போ இதோட பிரைசிங் 2.99 lakh இதோட பிரைஸ் கோட் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதோட இன்ஜின் பாத்தீங்கன்னா இன்லைன் 2 சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் 8 வால்ட் DOHC இன்ஜின் கொடுத்திருக்காங்க. லிக்விட் கூல் இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இந்த வண்டியோட சிசிஎன் பாத்தீங்கன்னா 300cc இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் 38.26 PSI தந்திருக்காங்க. 11500 RPM இதுக்கும் தந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. மேக்ஸ் டார்க் பாத்தீங்கன்னா 26.5 நியூட்டன் மீட்டர் டார்க் 10,000 RPM ஓட கொடுத்திருக்காங்க. 300cc ல ஒரு மேக் பவர் 11500 RPM க்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்திருக்கிறது பெரிய விஷயம் சொல்லலாம். ஏன்னா 300cc இன்ஜின் தான். இந்த இன்ஜின் அதோட பெர்ஃபார்மன்ஸ் ஏத்த மாதிரி எல்லாமே சூப்பராவே இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வண்டியில 16 லிட்டர் ஃபியூல் டேங்க் தந்திருக்காங்க. ஃபியூல் இன்ஜெக்டரோட தந்திருக்காங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 25 kmpl தந்திருக்காங்க. இந்த வண்டியோட வெயிட் 800 mm தந்திருக்காங்க. லென்த் பாத்தீங்கன்னா 2130 mm தந்திருக்காங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 3 லிட்டர்ல ரிசர்வ் தட்டிடுங்க. கமெண்ட்ல லிங்க் போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். வேணும்ன்றவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு உதவும்.